போர்ட்ரானிக்ஸ்லேருந்து யூஎஸ்பி கேபிள் வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அமேசானில் ஆர்டர் பண்ணது. பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ள போர்ட்ரானிக்ஸ் இந்த பாக்ஸ் இருக்கும். கேபிள் வந்து நார்மல் லென்த்தாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. சார்ஜ் எப்படி ஏறுது, ஃபாஸ்ட்டாக ஏறுதா என்னன்னு செக் பண்ணுவோம். சார்ஜ் ஏறுது. மற்ற கேபிளை விட இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. போர்ட்ரானிக்ஸு கம்பெனி கேபிள் அமேசானில் ஒரு 100 ரூபா தான். வெளியே வாங்கி போடுற கேபிளை காட்டிலும் இது கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லாயிருக்கு.